ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். என் சமையல் உன்வசம். இன்னைக்கு நம்ம கொத்தவரங்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாணல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொத்தவரங்காயை சேர்த்துடலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துடலாம். முக்கால் பாகம் வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். அடுத்தது கொத்தவரங்காய் வறுவலுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். பேன்ல அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். 50 வேர்க்கடலை, அரை ஸ்பூன் தனியா, 2 காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், 12 பல் பூண்டு சேர்த்துடலாம். தோல் உரிக்காம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா நல்ல வாசனை வந்துருச்சு. இது கூட கால் மூடி தேங்காய் சேர்த்துடலாம். துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காயை சேர்த்ததுக்கு அப்புறம் 2 நிமிஷம் வறுபட்டா போதும். மசாலா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டதுக்கு அப்புறம் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். காய் நல்லா முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே பேன்ல கொத்தவரங்காய் தாளிச்சிடலாம். பேன்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஆனியன் சேர்த்துடலாம். நீளமா வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த மெத்தட்லயே கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வடிகட்டி வச்ச கொத்தவரங்காய் சேர்த்துடலாம். காய்க்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துடலாம். முன்னவே சேர்த்துருக்கோம், அது தண்ணியோட போயிருக்கும், அதனால இப்போ கொஞ்சமா சேர்த்துடலாம். இதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுண்டி வரட்டும். தண்ணி சுண்டின உடனே அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொத்தவரங்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சுவையான கொத்தவரங்காய் மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே அளவோட நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சமையல் உன்வசம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.